ஹலோ கைஸ், வெல்கம் டு முரளி தமிழ் கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேலஞ்சஸ் சீரீஸ் எபிசோட் நம்பர் 3. ஓகே, நான் என்ன பண்ண போகிறோன்னா 3 சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேவா, 3 சேலஞ்சு. ஃபஸ்ட்டு சேலஞ்ச் என்னென்னா பவர் பிளே, அதாவது 6 ஓவரில் 6 ஓவர் பவர் பிளே இதில் வரும், T20யில் வரும். ஸோ 20 ஓவர்ஸ் மேட்ச்சில் 6 ஓவரில் வெறும் 6 ஓவரில் 40 ரன் அடிக்கணும். மேக்ஸிமம் 2 விக்கெட்ஸ் தான். ஓகேவா? ஓகே, நம்மளோட MA சிதம்பரம், அதாவது அன்பு டென், சிஎஸ்கேவோட அன்பு டென் அழைக்கப்படும் சேப்பாக் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நம்ம இருக்கோம். ஐயோ, டாஸ்க் ஜெயிச்சிரியா செல்லமே சூப்பர். நம்மளோட 3 சேலஞ்சும் பேட்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் சேலஞ்ச் கொடுங்க, நீங்கள் கொடுக்க மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் கிவ் மீ எனி சேலஞ்ச், ஐ வில் டூ இட் இன் RC24. ஓகேவா? நான் இப்போ நான் இந்த கேமில் இது பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நான் இந்த கேமில் இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு இந்த வீடியோவில் ஒரு சேலஞ்ச் நான் இது பண்ணும்போது எனக்கு ChatGPT இதெல்லாம் நான் இதை வாங்கியிருந்தேன். அது கொடுத்துச்சு. நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேன். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் தமிழே தான் ஃபுல்லாக பேசணும் அப்படின்னு. ஏன்னா நான் மோஸ்ட்டாக அது தமிழ்லேயே பேசிடுவேன். ஸோ அதுக்கிட்ட நான் தமிழ்லேயே பேசுவேன். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம தமிழில் பேச போகிறோம். ஒரு இடத்துல கூட இங்கிலீஷ் வேர்ட் யூஸ் பண்ணேன். இப்போலேருந்து சொல்கிறேன். ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னது இப்போலேருந்து எத்தனை தடவை பேசுனேன்றதை நீங்கள் செக் பண்ணி கமெண்ட்ஸில் போடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு சேலஞ்சும் கொடுக்குறீங்க. ஓகேவா? ஓகே, வாங்க போகலாம். 3, 2, 1 ஆரம்பிக்கட்டும். ஓகே, நம்மளோட இது அதிகபட்சமாக 2 விக்கெட்களை இழக்கக்கூடாது மற்றும் 40 ரன்கள் அடிக்க வேண்டும், வெறும் 6 ஓவர்களில். ஓகேவா? வெறும் 6 ஓவர்களில் 40 ரன் அடிக்க வேண்டும். அதிகபட்சமாக 2 விக்கெட்கள் தான் போக வேண்டும். அதற்கு மேல் போனால் இந்த இதுவை நம்ம தோர்த்து விடுவோம். பந்தயத்தில் தோர்த்து விடுவோம். இந்த சீரீஸ்க்கு சீரீஸ்க்கு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. இந்த தொடரின் தொடரின் இது எத்தனாவது பந்தயம்? இது 8வது பந்தயம். இந்த தொடரின் 8வது பந்தயம். இந்த தொடரின் 8வது பந்தயம். நம் ஜெயிப்போமா தோற்போமா என்று தெரியவில்லை. நம்ம 6 ஓவர்களில் நாம் 40 ரன்கள் அடிக்க வேண்டும், அதிகபட்சமாக 2 விக்கெட்கள். இதை நான் எத்தனை தடவை சொல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. வெறுத்து போயிருப்பார்கள் பார்ப்பவர்கள், அதாவது நீங்கள். அதற்குள் ஒரு ஓவர் முடிந்து விட்டதா? ஓவர் என்பது தமிழில் ஓவர் தான். இதற்காக இத்தனை முறை ஓவர் கூறிவிட்டார் என்று கூற வேண்டாம். ஓவருக்கு உங்களுக்கு தமிழில் தெரிந்திருந்தால் நீங்கள் மீன்ஸ் இந்த வீடியோவின் ஏதோ ஒன்று, இந்த வீடியோவை பற்றி கூறுங்கள் என்று ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் கூறுங்கள். ஓவர் என்பது தமிழில் தெரிந்திருந்தால் ஒரு விக்கெட் விழுந்து விட்டது. அதற்குள் நம் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போது என்ன சேலஞ்ச் இந்த போட்டி.
நம்ம தாய்மொழி தமிழ், அதை பேசவே இவ்வளோ கஷ்டப்படுறோம். என்ன சொல்கிறது? ஓகே சரி, இந்த போட்டியின் முதல் 6, ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே, இந்த வீடியோவில் பல புலம்பல் இருக்க போகிறது, கவலைப்படாதீர்கள். பல புலம்புகள் இருக்க போகிறது, பாருங்கள் பாருங்கள். இது வந்து இந்த போட்டியை நான் இது அது எப்படி சொல்கிறது, எனக்கு கடினமான மென்மையானதற்கு நடுவில் விளையாடு கொண்டிருக்கிறேன். அதை வந்து நான் எப்படி தமிழில் கூறுவது எனக்கு தெரியவில்லை. அதுக்கு 2ற்கும் நடுவில் விளையாடு கொண்டிருக்கிறேன். மென்மையான மற்றும் கடினமானதற்கு இடையில் விளையாடு கொண்டிருக்கிறேன். என் தமிழ் மிகவும் மோசமாக இருக்கிறது. பறக்கிறது பந்து, பிடித்து விட்டார். இந்த ஒப்பந்தத்தில் போட்டியா, இந்த போட்டியில் இந்த தொடரின் போட்டியில் 8வது போட்டியில் நான் தோற்றுவிட்டேன். அடுத்தது நம்ம அடுத்த போட்டிக்கு செல்வோம். ஒப்பந்தமோ போட்டியோ ஏதோ ஒன்று. நான் சரியாக கூறவில்லை என்றால் நான் போட்டி அல்லது ஒப்பந்தம் என்று கூறுகிறேன். நம்ம அடுத்த ஒப்பந்தத்திற்கு செல்வோம். அடுத்த ஒப்பந்தத்துக்கு போகலாங்க. அதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா, அதாவது இது என்னது, வலுவான விளையாட்டு முடிந்தவுடன், அதாவது இந்த 6 ஓவர்கள் முடிந்தவுடன் நடுவில் வரும் ஓவர்கள் அதை கூறுவார்கள். அதை வந்து நான் இப்போதைக்கு விளையாட வேண்டும். அதுவில் நடுவில் வரும் ஓவர்களில் நான் 35 ரன்கள் அடிக்க வேண்டும். சரியாக வந்துவிட்டது. நான் 35 ரன்கள் அடித்து விட்டால் இந்த போட்டி அல்லது ஒப்பந்தத்தில் வென்று விடுவேன். வெறும் 35 ரன்கள், 1 நிமிடம். ஓகே, அதில் என்ன போட்டிருக்கேன்னு சரி, அதில் என்ன போட்டிருக்குது என்று கேட்டீர்கள் என்றால், இது தரை ஆட்டம் மட்டுமே ஆட வேண்டும், தூக்கி அடிக்கக்கூடாது, மற்றும் 6க்கு போகக்கூடாது, 4 வேண்டும் என்றால் அடிக்கலாம். விக்கெட் என்பது பிரச்சனை இல்லை. இங்கே விக்கெட் என்பது இங்கே பிரச்சனை இல்லை அப்படி என்று கூறுகிறது. நாம் பார்ப்போம் எப்படி ஜெயிக்கிறோம் என்று. கடவுளே என்னை காப்பாற்றுங்கள், என்னால் முடியவில்லை. இந்த பந்தயத்தில் மீன்ஸ் இந்த போட்டி அல்லது பந்தயத்தில் நான் வந்து இந்த காணொளியில் நான் ஒரு போட்டியை அல்லது ஒப்பந்தத்தை ஜெயிக்கப் போவதில்லை என்று தெரிகிறது. ஆனால் கடைசி போட்டி அல்லது ஒப்பந்தம் கொஞ்சம் சுலபமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கொஞ்சம் சுலபமாக இருக்கும் அப்படி என்று நான் நினைக்கிறேன். என்னால் முடியவில்லை. கடவுளே, மனது நொறுங்கி போல் இருக்கிறது. ஐயோ, கைபேசி இப்போது கீழே விழுந்து உடைந்திருக்கும். இது நூலிலையில் தப்பியது. கடவுளே கடவுளே கடவுளே, தமிழை சாவடிக்கிறேனே.
எப்பா தாயே, இதை நான் இது சேர்த்துக்கோங்க. இதை நான் எடிட்டிங் வேறு செய்ய வேண்டும், அது ஒரு தலைவலி. விக்கெட் விழக்கூடாது என்று ஒரு நிமிஷம். நண்பர்களே, நான் ஒன்று கூறிவிடுகிறேன். நான் ஒரு வேர்டை மீன்ஸ் ஒரு வார்த்தையை குறித்து கூறினேன். இந்த ஒப்பந்தம் அல்லது போட்டியை ஆரம்பிக்கும் பொழுது தரையை நோக்கி மட்டுமே அடிக்க வேண்டும் என்று எனக்கு இப்பொழுதுதான் ஞாபகம் வருகிறது. நாம் முன்னாடியே இந்த இதில் தோற்று விட்டோம் என்பதை. நாம் தூக்கி அடிக்கக்கூடாது என்று அது இருக்கிறது. நாம் இந்த ஒப்பந்தத்தில் தோற்று விட்டோம். என்ன செய்வது? கடவுளே, என்னடா பண்ணுறது தெரியலையாப்பா. நான் என்ன பண்ணுறது? இந்த காணொளியில் ஒரு போட்டியாவது ஜெயிக்க வேண்டும், இல்லை என்றால் மிகவும் அவமானமாகிவிடும். நான் என்ன செய்வது? என்னால் முடியவில்லை. ஓகே கைஸ், நம்மளோட லாஸ்ட் சேலஞ்ச், லாஸ்ட் ஓவரில் 15 ரன்ஸ் அடிக்கணும். ஒரு விக்கெட் தான், மீன்ஸ் விக்கெட் போகக்கூடாது. 15 ரன்ஸ் அடிக்கணும். நம்மளோட லாஸ்ட் விக்கெட் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக மன்னிச்சுக்கோங்க, நான் மறந்துட்டேன். நான் அது விளையாண்டதில் மறந்துட்டேன். இந்த கடைசி இதில் நம்ம 15 ரன் அடிக்கணும். 15 ரன்கள் அடிக்க வேண்டும். அப்புறம் இது பண்ணணும். ஓகேவா? சரிங்களா? ஏதோ ஒன்று சொன்னாங்க. இந்த விக்கெட் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அந்த சைடு அடிக்கலாம் தர்றேன். தெரியாது, நியாயம் தர்மம் கிடையாது, பாத மாற பிடிக்காது, பாசம் நேசம் கிடையாது. நம்ம காப்பி ரைட் எல்லாம் விழுந்துற போது ஐயோ, அது வேற ஒன்று. காப்பி ரைட்டுன்னு ஒன்று இருக்குது, தலைவலி. அது வந்துருச்சுன்னா கஷ்டம். ஐயோ, 3 பாலில் எவ்வளோ ரன் அடிக்கணும்? ஒரே ஒரு 4 தானே வச்சுருக்கிறேன். 11 ரன்னா? ஐயோ, பயமாக இருக்குதுப்பா. உலகம் தெரியாது, நியாயம் தரும். ப்ளீஸ் ப்ளீஸ், போயிடு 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 போயிடு. 4 அதான் 4 எவ்வளோ? 10, 9, 8, 7 ரன் அடிக்கணும். ஐயோ ஐயோ, கேப்பே இல்லாமையா தான் விப்பியா? நம்ம ரிஸ்க் எடுக்க போகிறோங்க. கோச் தோத்துட்டாங்க. இப்போ 6 போனாலும் நான் ஒரு ரன்னில் தோற்றுருவேன். ஏன்னா இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன். 2 4 ஒரு 6. ஆக்சுவலாக நான் 20 ஓவர் மேலே இது விட்டுருங்க. நீங்கள் 3 4 2 4 8 ரன்னா? கரெக்டாக 2 4 8 ரன்னா? 2 4 போச்சு, ஒரு 4 தானே போச்சு. 2 4 ஒரு சிங்கிள், ஒரு 6 கரெக்டா? ஸோ 6 + 8 எவ்வளோ? 6 + 8, ஒரு நிமிஷம் நான் கேல்குலேட் பண்ணிட்டு வரேன். கைஸ், கேல்குலேஷன் மிஸ்டேக்கு. நம்ம இந்த சேலஞ்சை ஜெயிச்சிட்டோம். ஏதோ ஒரு கேல்குலேஷன் மிஸ்டேக்னால நம்ம கரெக்டாக அடிச்சிட்டோம். கேல்குலேஷன் மிஸ்டேக், அது என்னோடய மிஸ்டேக். ஓகேவா? ஓகே, இந்த சேலஞ்சு நம்ம ஜெயிச்சிட்டோம். ஓகே,
இந்த வீடியோ உங்களுக்கு மீன்ஸ் இதோட அந்த சேலஞ்சை நான் முடிச்சுக்கிறேன். மீன்ஸ் தமிழில் பேசுகிறத நான் எத்தனை வாட்டி பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் ரைஸ்க்கு நாய்ஸ் இந்த மன்னிச்சுக்கோங்க. ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முரளி தமிழ் கேமிங். இட்ஸ் மீ முரளி தமிழ் கேமிங். It's me Murali signing off. Thank you. Bye.